நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் அந்த வீடியோ பதிவில் பார்க்குறது என்ன அப்படின்னா ஒரு 3 லிட்டர் வீனஸ் வாட்டர் ஹீட்டர். இதில் ஹீட்டே சுத்தமாக வரல. இதை நம்ம இப்போ ஃப்ளம்மண்டையும் பாடியும் செக் பண்ணோம் அப்படின்னா ரெண்டுக்கு கண்டினியூட்டி இருக்குது. இந்த மாட்டுக்கு கடந்த ஃப்ளம்மண்ட் ஓப்பன் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இது கிட்டத்தட்ட வாங்கி கஸ்டமர் ஒரு 5 இயர்ஸ் ஆச்சுன்னு சொன்னாங்க. மேக்ஸிமம் இந்த மாதிரி ஃப்ளம்மண்ட் நம்ம டேமேஜ் ஆகக்கூடாதுன்னா ஒரு 1 இயர் ஒரு வருஷத்துக்கு பிறக்காவது நம்ம சர்வீஸ் பண்ணணும். ஃப்ளம்மண்டில் பார்த்திங்கன்னா உப்பு ஃபார்ம் ஆகிருக்கு. அந்த உப்பு கிளியர் பண்ணி விட்டுட்டு ஃபுல்லாக கிளியர் பண்ணி நம்ம எடுத்துட்டாலே ஃப்ளம்மண்ட் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைஃப் நல்லா வரும். மேக்ஸிமம் ஃப்ளம்மடை நம்ம கிளியர் பண்ணாமல் விட்டாலே இந்த மாதிரி ஆயிரும். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணிவிட்டு பார்த்தோம்னாலே பார்த்திங்கன்னா உப்பு உள்ளே பார்த்திங்கன்னா இந்த ஃபார்ம் ஆகிருக்கு. ஏன்னா ஃப்ளம்மண்ட் அதிகமாக ஹீட் ஆகில் தண்ணி இருக்குது. உப்பு உள்ள ஃப்ளம்மண்டில் ஃபுல்லாக ஃபார்ம் ஆகிரும். இந்த மாட்டுக்கு நாளாக என்னன்னா 3-4 இயர்ஸில் ஃப்ளம்மண்டை ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா மேலே அரிச்சிடும். ஃப்ளம்மண்ட் அடிச்சிட்டா உள்ளே பார்த்திங்கன்னா மேல் கோட்டிங் உள்ளே பார்த்தோம்னா காயில் தான் இருக்கும். காயில் ஓப்பன் ஆச்சுன்னா ஹீட்டு உங்களுக்கு டோட்டலாகவே வராது. இப்போ பார்த்திங்கன்னா இதில் அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த மாட்டுக்கு ஃப்ளம்மண்டு நம்ம ஃபெயிலியர் ஆகக்கூடாதுன்னா ப்ராப்பராக ஒரு 1 இயருக்கு பிறக்காக தான் நம்ம ப்ராப்பராக ஃப்ளம்மண்டை ஃபுல்லாக இப்போ ஏன்னா இது 5 இயர்ஸ் ஆச்சு. இதே ஒரு 1 இயர்னால் லைட்டாக தான் ஃபார்ம் ஆகி ஃப்ளம்மண்ட் மேலே உப்பு உள்ளாக இருக்கும். அதை நம்ம கிளியர் பண்ணி விட்டு இது பண்ணாலே இன்னும் ஃப்ளம்மண்ட் லைஃப் உங்களுக்கு நல்லா வரும். இப்போ 3-4 இயர்ஸில் போகிறது பார்த்திங்கன்னா கூட உங்களுக்கு 1 இயர் 2 இயர் கூட எக்ஸ்ட்ரா ஃப்ளம்மண்டு இந்த ஃப்ளம்மண்ட் அந்த உப்பு ஃபுல்லாக ஏற்கனவே இதாகி பார்த்திங்கன்னா இந்த ஃபுல்லாக டேங்கில் ஃபுல்லாக ஃபார்ம் ஆகி நிறைஞ்சிருக்கு. இப்போ இது பார்த்திங்கன்னா அதான் ஒரு 5 இயர்ஸ் ஆச்சு நறுக்கி. அதனால் இவ்வளோ நம்ம 1 இயர் குறைக்கா ஃப்ளம்மண்டை கிளியர் பண்ணி நம்ம ஃபுல்லாக சர்வீஸ் பண்ணிவிட்டு ஃபுல்லாக லைட்டாக உப்பு சேர்ந்துருக்கு அதை ஃபுல்லாக கிளியர் பண்ணிட்டு நம்ம இது பண்ணாலும் இன்னும் ஃப்ளம்மண்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு லைஃப் வரும். ஃப்ளம்மண்டு ஃபெயிலியர் ஆகாமல் நம்ம தவிர்க்கணும்னா நம்ம ஃபுல்லாக 1 இயர் குறைக்காக சர்வீஸ் பண்ணி பயன்படுத்தினா லைஃப் கிடைக்கும். உங்களுக்கு செலவு குறையும். இந்த சர்வீஸிங்கிற காஸ்ட் வாட்டர் ஹீட்ரு சர்வீஸுன்றது கம்மியாக தான் வரும். நம்ம மொத்தமாக விட்டுட்டோம் அப்படின்னா அந்த மட்டும் ஃப்ளம்மண்ட் தான் உங்களுக்கு ஃபெயில் ஆகி புதுசாக நம்ம ஃப்ளம்மண்ட்டை மாற்ற மாட்டேங்க இருக்கும். இப்போ பார்த்திங்கனாலே இது புதுசாக அதே மாடல் ஃப்ளம்மண்ட்டு. இதுக்கும் பழசுக்கும் பார்த்தாலே உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். இப்போ அதில் ஏற்கனவே ஃபுல்லாக உப்பு இருந்துச்சு. ஃபுல்லாக நம்ம சுரண்டிட்டு இது இனிமேல் இந்த மாட்டுக்கு இருக்குது. அதனால் மேக்ஸிமம் அதிகமான செலவை தவிர்க்கணும் அப்படின்னா ப்ராப்பராக ஒரு 1 இயர்க்காக நீங்கள் சர்வீஸ் பண்ணி பயன்படுத்த பாருங்கள். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எங்களால் முடிஞ்சளவு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறோம்.